இயற்கையை காக்க இறைவனால் உருவாக்கப்பட்ட அரிய உயிரினம் பறவைகள். மரம் தேடிய களைப்பில் மின்கம்பியில் இளைப்பாறியது பறவை. மின்கம்பியில் இருந்து மீண்டும் இந்த பறவையினால் செல்ல முடியவில்லை. காரணம், மரங்கள் இல்லை. அதையும் தாண்டி இந்த பறவைக்கு இப்போது உயிரும் இல்லை. அறிவியலின் மின்சாரம் பாய்ந்தது, இயற்கையின் உயிரினம் மாய்ந்தது. அறிவியல் இயற்கையை அழிக்கிறது, ஆனால் இயற்கையோ அறிவியலை வளர்த்து கொண்டிருக்கிறது. இறுதியில் யார் தோற்கடிக்கப்பட போகிறார்கள் என்பது தெரியவில்லை. சேவ் பேர்ட்ஸ், சேவ் எர்த்.